Whirlpool 8 kg fully automatic top load washing machine. Key features: Stain Wash Pro technology, 6th sense smart sensors, hard water wash, inbuilt heater. இப்போ அந்த Whirlpool 8 kg fully automatic top load washing machine பத்தின full review பார்க்கலாம். Design and features. Modern and practical designல வர இந்த washing machineல tough and glass lid யூஸ் பண்ணிருக்காங்க. அது பார்க்கவே ஸ்டைலிஷாவும் டியூரபிளாவும் இருக்கு. டாப் பேனல்ல பாத்தீங்கன்னா கண்ட்ரோல்ஸும் வாஷ் ஆப்ஷன்ஸும் இருக்கு. இது சிம்பிள் அரேஞ்ச்மெண்ட்ஸ்ல கொடுத்திருக்கிறதுனால யூஸ் பண்ண ரொம்பவே கன்வீனியன்ட்டா இருக்கு. டெய்லி ஹெவி பெட் ஷீட்ஸ், woolen, eco washனு உங்களுக்கு தேவையான எல்லா ப்ரீசெட்ஸும் இதிலே இருக்கு. ஸ்டெயின் வாஷ் ப்ரோ டெக்னாலஜி இது Whirlpoolோட சிக்னேச்சர் ஃபீச்சர். இதுல இன்பில்ட்டான ஹீட்டர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ மெஷின் பாத்தீங்கன்னா தண்ணிய வார்ம், ஹாட், அலர்ஜன்னு 3 டிஃபரண்ட் லெவல்ஸ்க்கு ஹீட் பண்ணும். இதை ஹீட் பண்றதுனால ஆயில், இங்க் மாதிரியான டஃப் ஸ்டெயின்ஸை ஈஸியா ரிமூவ் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம இது ஸ்பெஷல் ஹைஜீன் வாஷ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். 6th sense smart sensors இதுல லோட் சென்சிங், வோல்டேஜ் செக்கிங், வாட்டர் பிரஷர் மானிட்டரிங்னு எல்லாமே ஆட்டோமேட்டடா இருக்கும். மெஷின் ஆட்டோமேட்டிக்கா ஆப்டிமல் செட்டிங்ஸை சூஸ் பண்றதுனால நீங்க மேனுவலா வாஷ் பண்ற டைம் ரொம்பவே கம்மியாகும். ஹார்ட் வாட்டர் வாஷ் ஹார்ட் வாட்டர் ப்ராப்ளம் அதிகமா இருக்கிற ஏரியாஸ்க்கு இந்த வாஷிங் மிஷின் ஒரு நல்ல சொல்யூஷனா இருக்கும். ஹார்ட் வாட்டர் யூஸ் பண்ணும்போது மெஷின் டிடர்ஜென்ட்டை நல்லா டிசால்வ் பண்ணி க்ளோத்ஸை சாஃப்டா வாஷ் பண்ணி கொடுக்கும். இதனால துணிகளோட கலர் ஃபேட் ஆகாம அப்படியே மெயின்டைன் ஆகும். பவர் டிரை பிளஸ் ஹை ஸ்பின் ஸ்பீட் 740 RPM மேக்ஸிமம் ஸ்பின் ஸ்பீட் இருக்கிறதுனால துணிகளை ஃபாஸ்டரா ட்ரை பண்ண முடியுது. கூடவே பவர் டிரை ஃபீச்சர்ல ஜென்டில் டு மேக்ஸிமம்னு 4 ட்ரையிங் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ எவ்வளவு ஈரமா இருந்தாலும் ஆல்மோஸ்ட் ரெடி டு வியர் ஃபினிஷ்ல துணிகளை ட்ரை பண்ணி கொடுக்கும். ஜீரோ பிரஷர் ஃபில் லோ வாட்டர் பிரஷர் இருந்தா கூட மெஷினோட டப்பை 50% ஃபாஸ்டரா ஃபில் பண்ண இந்த ஜீரோ பிரஷர் ஃபில் டெக்னாலஜி ஹெல்ப் பண்ணுது. பவர் கட் ஆச்சுன்னா மெஷினோட வாஷிங்க பாஸ் ஆன இடத்துல இருந்து ரெஸ்யூம் ஆகிறதுக்கு இதுல மெமரி ரிட்டென்ஷன் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல ஆட்டோ டப் கிளீன், சைல்ட் லாக் ஆப்ஷன் பல ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்காங்க. வாரண்டி Whirlpool இந்த மாடலுக்கு 2 years காம்ப்ரிஹென்சிவ் வாரண்டியும் 10 years மோட்டார் வாரண்டியும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சோ இவ்ளோ ஃபீச்சர்ஸோட வர இந்த Whirlpool 8 kg fully automatic top load washing machineோட கரண்ட் செல்லிங் பிரைஸ் என்ன, பூர்விகாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர்ஸ் என்னன்னு இருக்கு தெரிஞ்சுக்க எங்க அபிஷியல் வெப்சைட்டான www.poorvika.com விசிட் பண்ணுங்க. அப்படி இல்லனா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற பூர்விகா அப்ளையன்சஸை விசிட் பண்ணுங்க.